ஓகே ஹாய் காய்ஸ், திஸ் இஸ் கஸ்தூரி. இந்த வீடியோ இது பற்றினா இந்த ஈசலை பற்றி தான். ஆக்சுவலி இந்த பெயிண்டிங் பற்றி இல்லை, இது அப்புறமா வரும். உங்களுக்கு இந்த பெயிண்டிங் பற்றி அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஈசலை பற்றி இருங்க, ரொம்ப கிளார் அடிக்குது மூஞ்சில். வாப்பா தம்பி. இது ஒரு ஈசல் ஸ்டாண்டு, அலுமினியம் ஈசல் ஸ்டாண்டு. இந்த காசுக்கு இது நல்லா இருக்குது. நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். 362 சம்திங் ப்ரைஸ் ஆஃபர் போக. ஒரிஜினல் ப்ரைஸ் எனக்கு கரெக்டாக தெரியல. திங் வீடியோ வந்து அப்புறமா வரும். ஏன்னா ஃபஸ்ட்டு இன்ட்ரோ எடுக்க முயற்சி பண்ணேன், சரியாக வரல. அதனால் இன்ட்ரோ அப்புறமா எடுத்துக்கலான்னு ஃபஸ்ட்டு வீடியோ போயிட்டு இப்போ தான் இன்ட்ரோக்கு வந்திருக்கேன். ஓகே, நல்லா இருக்கு ஆக்சுவலி. பார்க்க நல்லா இருக்கு. ஐ ஃபிக்ஸ்ட் இட். Actually, the point on the loose side, 6 inches is 7 inches now. Out of I'm going to 5 out of 3.5.